ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे எல்லாரும் हरे राम हरे राम हरे राम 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 हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे हरे कृष्ण माता ஹரே जी கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 16 சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே பார்த்தோம் இல்லையா? இது வந்து நம்ம கண்டினியூஷன் ஆஃப் 15 சாப்டர். அதாவது ஊர்துவ மூலம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கோ அந்த உல்டா வேர்ல்டு தான் நம்ம உலகம் அப்படின்னு. சோ இப்போ இப்படி இருக்கிற அந்த வேர்ல்டு, அதாவது அந்த அங்க வந்து எல்லாமே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? நம்ம வந்து இங்க இருந்து நம்ம வந்து வைராகியம்ன்ற இது எதனா ஓகே ஃபர்ஸ்ட் அந்த எதனால இந்த உலகம் ஆக்கப்பட்டிருக்கு, எந்த பேசிஸ் இந்த மூன்று ரிஃப்ளெக்ஷன் குணங்களால மாதாஜி. 3 குணங்களால இருக்கு. ஓகே, ஆசை நடந்துகிட்டு இருக்கு. பட் எதனால ஆக்கப்பட்டிருக்கு? ஆசை மாதாஜி. ஆசை. கரெக்ட். டிசைர் என்ற பேஸ இருக்கிறதால 3 குணங்களால ரூட் காஸ் வந்து ஆசை, ரைட்? டிசைர். ஆனா அந்த 3 குணங்களால நம்ம ஓடிக்கொண்டே இருக்கோம். சோ என்ன பண்றோம்? நம்ம ஒரு ஆத்மான்றத மறந்துடுறோம். அதனால நம்ம ஒரு உடல்ல இருந்து ஒன்னு உடம்புக்கு நம்ம மாறிக்கொண்டே இருக்கோம். மாறச்சே என்னத்தை எடுத்துன்னு போறோம் நம்ம? ஸ்தூலமும் சூட்சமும். ஸ்தூலம் இதோட அதான் ஸ்தூலம் சூட்சம் போயிடும். சூட்சுமத்தோட ஸ்தூல உடல் அதை போயிடும் இல்லையா? விட்டுட்டு சூஷ்ம உடம்பு. ஓகே, சூஷ்ம உடம்போட என்னெல்லாம் எடுத்துன்னு போறோம்? கரெக்ட். மனோ புத்தி அகங்காரம் அது கூட போகும். சோ அதெல்லாம் சோ பேசிக்கலி இன்னொரு நம்ம அக்கவுண்ட்ல வந்து ஸ்பிரிச்சுவல் கிரெடிட் இருக்கோ இல்லையோ, கர்மா கிரெடிட் நிறைய இருக்கும். அதை நம்ம தூக்கிட்டு போறோம் அப்படின்றத பார்த்தோம். சோ இப்ப வந்து நம்ம 16வது சாப்டர்ல எப்படி அதை உடைச்சு எடுக்கணும் அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து என்ன குணங்கள் வேணும் நம்மளுக்கு அப்படின்றது. தெய்வீக குணம் வேணும் மாதாஜி. தெய்வீக குணங்கள் எதுக்கு வேணும்? எதுக்கோசரம் அந்த குணங்கள் வேணும்? நம்ம முக்தி அவர்கிட்ட போய் சேர்றதுக்கு, பக்தி பண்ண முடியல மாதாஜி. பக்தி பண்றதுக்கு, பக்தி அந்த பண்ணி முக்தி அடைகிறதுக்கு மாதாஜி. கரெக்ட். சோ இது வந்து எத்தனை குணங்கள் இருக்கு? 24 மாதாஜி. 26. 26 26 என்ன மாதாஜி? 24 இல்ல 26. அனசூயா மாதாஜி வந்து கரெக்டா சொன்னாங்க. சுத்த சத்வ பிளாட்ஃபார்முக்கு நம்ம போகணும், ரைட்? டிரான்ஸ்லேட்டல். சோ முக்தி அடையணும். எல்லாமே கரெக்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் வந்து அசுர குணங்கள் பத்தி சொல்றாங்க. எத்தனை இருக்கு அசுர குணங்கள்? 6 மாதாஜி. 6 குணங்கள். 6 குணங்கள். இப்ப வந்து ஏன் அசுர குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்? போறதுக்கு நம்ம தெய்வீக குணங்கள் வேணும். ஓகே, அசுரகணங்களை பத்தி தெரிஞ்சுதான் நம்மள திருத்திக்க முடியல மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ். பிரவருத்தி ஆனா என்ன மார்க்கம் பண்ணணும், நிவிருத்தி ஆனா என்ன பண்ணக்கூடாது, டு டூ வந்து நம்ம வந்து தெய்வீக குணங்கள் வேணும்.
நாட் டு டூன்றது எந்த குணங்களை விடணும் அப்படின்னா அசுர குணங்களை விடணும் அப்படின்றத சொன்னாங்க. அதனால இந்த வந்து அசுர குணங்கள் எல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, தப்பானது, அன்கிளீன், நல்லது இல்லை அப்படின்னு. அதனால என்ன சொல்றாங்க அசுரர்கள், இந்த உலகம் வந்து உண்மை இல்லாதது. அதனால வந்து வெறும் நம்ம வந்து இது வந்து மல்டிபிள் வர்சஸ் இருக்கு. வர்சஸ் இருக்குன்னா வெர்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம் இன்னும் கரெக்டா. எப்படின்னா உண்மையா எதனால இந்த உலகம் எதனால இந்த உலகம் வந்தது, உருவத்தி எதனால ஆச்சு? நம்ம ஆசைனால, அது விடுங்க. பட் யார் உருவாக்கினார்? பகவான் கிருஷ்ணர் பகவான் மாதாஜி. இப்ப வந்து இப்போ இப்ப வந்து என்னன்னா லாஜிக்கலி நான் சொல்றது கூட புரியும். நான் வந்து ஸ்பிரிச்சுவலே விட்டுருங்க பக்கத்துல. இப்ப வந்து நிறைய பேர் வந்து குழந்தையிலேயே ரொம்ப அழகா இருக்காங்க, குழந்தையிலேயே ரொம்ப அசிங்கமா இருக்காங்க. ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கல? இதெல்லாம் கேள்விகளுக்கும் வந்து வேதங்கள் சொல்ற ஆன்சர் ரொம்ப சயின்டிபிக்கா இருக்கும். இப்போ சயின்ஸ்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற ஆன்சர் சயின்டிபிக்கா இருக்கு, ஆனா அது உண்மை இல்லை. சோ ரெண்டுத்துல ஒண்ணு சொல்லணும். ஒண்ணு சயின்ஸ்ன்றது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லணும், இல்ல சயின்ஸ்ன்றது கரெக்ட்னு சொல்லணும். அவங்களோட சயின்ஸ் நம்மளுக்கு பண்ணல. சயின்டிபிக்கா நீ சொல்றது கரெக்டா இருக்கு, பொருந்தது, ஆனா அது உண்மை இல்லை. சரி, ஓகே, நம்புறேன். அப்போ என்ன அப்படின்னா அந்த மாதிரி திட்டத்தட்ட 80க்கு மேல வந்து ஸ்டோரி இருக்கு. பிங் பேக் தியரி. அதாவது எப்படின்னா திடீர்னு உலகம் மேல இருந்து தொப்புன்னு விழுந்துச்சுன்னு சிலரு, திடீர்னு சிலர் என்னன்னா ஒரு பெரிய ஓட்டம் வந்துச்சா, அங்க இருந்து நிறைய ஏதோ விழுந்துச்சான், அந்த செங்கல்ல இருந்து டக்குன்னு உயிர் வந்துச்சான். இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு தியரி சொன்னாங்களே தவிர அது எதுவுமே அவங்களால வந்து இப்படி அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஃபார்முலேட் பண்ண முடியாது கிளியரா இதுதான் அப்படின்னு அவங்களால நிரூபிக்கப்பட முடியல அப்படின்றத பாக்குறோம். இப்ப வந்து அசுர குணங்கள் வந்து அதனாலதான் தப்பான குணங்கள் அப்படின்னு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அததான் நம்ம பார்க்க போறோம். 7ல இருந்து 15 வரைக்கும் ஃபுல்லா அதை இன்னைக்கு கண்டிப்பா கவர் பண்ணோம். என்ன அப்படின்னு எடுத்தா அவங்களுக்கு வந்து என்னென்னமோ சொல்றாங்க. இது வந்து உலகம்ன்றது உண்மை அல்ல, இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றீங்க, சும்மா 2 பேர் இருக்கிறதால உயிர். அதனால வந்து இதுக்கு முன்னாடியே சார்லா அப்படின்னு ஒருத்தர், கரெக்டா எனக்கு தெரியல, பழைய காலத்தை ஏத்திஸ்ட். அவர் அதுக்கு நிறைய ஸ்லோகம் எல்லாம் கிரியேட் பண்ணிருக்காரு. என்னன்னா ஒரு உழசு, ரைட். இப்ப கூட நிறைய பேர் அது சொல்லி நீங்க கேள்விங்க, நிறைய ஏத்திஸ்ட் சொல்றது வந்து இருக்கிறது ஒரு உயிர் தான், அப்படியே அதை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஏதோ ஸ்லோகம் எல்லாம் பண்ணாராம், நெய்யை வந்து திருடணும், சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு. அவர் அந்த காலத்தை பண்றதால நெய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காலமா இருந்தா யாரோட மனைவியை வேணா திருடலாம் அப்படின்னு மாடிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்ப வந்து நம்ம வந்து அதனால என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து அகங்காரம், திருட்டு, இதுக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க, ரைட். அவங்க வந்து பக்தி வைபவ் கிளாஸ்ல என்னோட டீச்சர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. அவர் சொன்னாரு, இந்த மாதிரி தப்புன்றது வந்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு தெரியும். இது வந்து கொஞ்ச நாளா எனக்கு போயிட்டு இருக்கிற கன்ஃபியூஷன். நம்ம பண்ற தப்பு தெரியுமா தெரியாதா அப்படின்னு. நம்ம பண்ற தப்பு வேணா நம்ம தப்பில்ல அப்படின்னு நம்ம நினைச்சா கூட நம்ம சொல்ற பொய் கண்டிப்பா பொய் அப்படின்னு தெரியும், கரெக்டா? சோ அதுல வந்து கன்ஃபியூஷன் இருக்க சான்ஸே இல்லை. அதனால வந்து நம்ம எவ்வளவு மோசமானவங்க, நம்ம எவ்வளவு நல்லவங்கன்றது நம்மளுக்கு தெரியலனாலும் ஒரு லெவலுக்கு நம்ம வந்து உத்தமனா மோசமா தப்பு பண்றோமான்றது தெரியுமே இல்லைன்னா நம்ம மிருக குணம் கூட இல்லை, அதை விட தாழ்ந்தது அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா மிருகங்கள் கூட நம்ம பண்றது தப்புன்னு தெரியும். நீங்க பாருங்க, ஏதாவது மிருகம் வந்து தப்பு பண்ணுச்சுன்னா அதுக்குள்ள ஒரு அது தலைய கீழே போடும். நாயெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பாப்பீங்க, அது ஏதாவது தப்பா ஏதாவது குலைச்சிச்சுன்னா கூட கொஞ்சம் ஒரு செகண்ட் கண்ணு கீழே இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் அது கூட தோணும். அப்படி கூட இல்லைன்னா நம்ம நம்ம பசுவை விட மோசம் அப்படின்னு. பசுனா எல்லா மிருகங்களையும் சொல்ற ஒரு காமன் வேர்டு. அதனால அவங்களோட குறிக்கோளே என்னன்னா தம்மை எப்படி சந்தோஷப்பட்டுக்கலாம், நான் என்ன எப்படி சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான ஆசைகள் வச்சுட்டு அதை வந்து பணங்களை வந்து தப்பான வழிகளை சம்பாதிச்சுட்டு பணத்தை ஏத்துறது அப்படின்றது ஒன்றுதான் அவங்களோட கோலா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க வந்து சொந்தக்காரங்கள் எல்லாரையும் வந்து அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு, அதாவது அப்படியே அவங்க தானம் தப்பம் ஏதாவது பண்ணாலும் அவங்க சந்தோஷத்துக்கு தான் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப வந்து அதுதான் இந்த நெக்ஸ்ட் 12 வருஷம் என்னன்னா கிருஷ்ணர் வந்து பேச போறாரு அசுர குணம் இருக்கிறவங்களோட சங்கா. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சங்கா எப்படி அப்படி நல்லதா இல்லையான்றது அப்புறமா பாத்துக்கலாம். பட் அந்த சங்கத்தோட திங்கிங் என்னன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஏன் நம்ம அந்த சங்கத்தோட நம்ம எந்த விதமான ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி.
7th ஸ்லோகமா மாதாஜி? 7. ஹரே கிருஷ்ண. பிரவருத்திம் ச நிவృத்திம் ச ஜனான விதுர் ஆசுராஹ ஆசௌ நச்சௌச்சம் நாபிசராச்சரோ ந சத்யம் தேஷு வித்யதே. டிரான்ஸ்லேஷன். அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால அவங்களோட நேச்சர் என்ன அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னே தெரியாது. அப்படின்னா எனக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியலன்னா என்ன பண்ணுவேன், எனக்கு என்ன தோன்றதோ பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ நான் போறேன் சேது மாதாஜி வீட்டுக்குன்னா நான் என்ன போனேன் ஆக்சுவலா. சோ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சிலது வந்து எழுதியிருக்கு. எங்க இருக்கு மாதாஜி, யார் சொன்னாங்க மாதாஜினா மனுஸ்மிருதியில எல்லாமே இருக்கும். இல்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இப்போ இதெல்லாம் எனக்கு இப்போ நான்லாம் அதெல்லாம் படிக்கலையே இல்லையானா தேவையில்லை. ஆனா அதை படி பண்றோமானா ஆமா. ஏன்னா பாத்தீங்கன்னா நடைமுறையில எத்திக்கல் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றது, மாரல் அப்படின்னு சொல்ற வார்த்தை, பரம்பரையா பண்றது அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரே தான். ஏன்னா ஒரிஜினலி நம்ம தாத்தாவோட தாத்தாவோட பாட்டி எல்லாம் ஒரிஜினல் இதெல்லாம் படிச்சு இல்ல புரிஞ்சு எங்க மாத்தாஜி அவங்களுக்கு எல்கேஜியே படிக்கல மாத்தாஜி, தேவையில்லை. உபநிஷத் அப்படின்னு சொல்றது உட்கார்ந்து கத்துக்கிறது. சோ அந்த மூலமா கத்துக்கிட்டு வரதுதான். அதனால நான் வந்து நிறைய தடவை எக்ஸாம்பிள் சொல்லுவேன். இப்ப அவங்க வீட்டுக்கே போறேன்னா அவங்க எப்படி பண்ணணும் சர்விங், எப்படி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட்டா வந்து எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து நான் வந்து போயிருக்கேன். நம்ம அனுசுயா மாதாஜி, சேது மாதாஜி இவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்க. ரைட். எனக்கு தெரிஞ்சு நானே அன்கம்ஃபர்டபுளா ஒரு விஷயம் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவங்க 2 பேரும் அவங்க பெட் கொடுத்துட்டு அவங்க எல்லாம் கீழே படுத்துப்பாங்க. இப்படிதான் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. பட் ஒரு வித்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ரைட். இப்ப வந்து ஒரு கெஸ்ட்டுக்கு வந்து சாப்பாடே கொடுக்காம நம்ம ஃபுல்லா சாப்பிட்டுட்டு சாரி நான் சாப்பிட்டுட்டேன் உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, இஃப் யூ வாண்ட் ஐ கேன் கிவ் யூ அ கப் ஆஃப் வாட்டர், ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறத வந்து ஒரு பெரிய அப்படி என்னது ஒரு அப்படியே ஒரு பெரிய விஷயமா வந்து பேசுறாங்க இப்பெல்லாம். உங்களுக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு. ஓகே, நீங்க இது நிஜமா இது நான் ஜோக்கா சொல்ல. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. ரைட். யாராவது வீட்டுக்கு போனா நம்ம தண்ணி வந்து வேணுமான்னு கேட்காம தான் கொடுப்போம். ஏன்னா கேட்டு கொடுக்கறதுக்கு இது வந்து காஃபி டீயா இருந்தா வேணா ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, நம்ம எல்லாம் குடிக்க மாட்டோம். பட் ஒரு அப்பத்தம் குடிச்சவங்க கூட காஃபி வேணுமா டீ வேணுமான்ற சாய்ஸ் கோசம் கேட்பாங்க. தண்ணி வேணுமான்றதுக்கு என்ன சாய்ஸ் இருக்கும். ரைட். அது கூட இப்பெல்லாம் கேட்டு ஷுவர் அப்படின்னு சொல்லிட்டு 3/4 கிளாஸா கொடுப்பாங்க. கேட்டா ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் யா. அந்த தண்ணிய ஒரு ஃபுல் கிளாஸ் கொடுக்கறதுல கூட நம்மளுக்கு பிரச்சனை. அந்த லெவலுக்கு நம்ம பிசினாரித்தனம் இருக்கோம்ன்றது இன்னைக்கு இருக்கிற கலியுகம். அதனால இவங்க என்னன்னா இந்த மாதிரி தண்ணிய ஃபுல்லா கொடுக்கணும்ன்றதெல்லாம் கூட சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. ஆனா நம்ம வந்து என்னன்னா நான் என் சொந்த இதப்படி நான் எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். 1/4 கிளாஸ் தண்ணி அவங்க நாக்கு கூட தாகம் விடுங்க, அந்த நாக்கு கூட நினையுமான்னு தெரியாது. அந்த மாதிரி சில இடங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனால அவங்களுக்கு ஒண்ணு சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அதப்படி செயல்படுத்தணும் அப்படின்ற நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க சாஸ்திரத்திலேயே நம்பிக்கை வச்சுக்கிறது இல்ல. சரி, சாது சாஸ்திரான்ற ரெண்டுத்துல சாஸ்திரா மேல நம்பிக்கை இல்ல, அட்லீஸ்ட் சாதுவை நம்புவாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஏன்னா அவங்க வந்து அவங்க என்ன ஃபீலிங்கன்னா சாஸ்திரம் பேஸ்ட் யாரோ மேன் மேட். ரைட். பௌருஷியா இல்ல பௌருஷியா ஏதோ ஒரு புருஷன் எழுதினா சாதுக்கள் அப்ப ஏன் நம்புமா மாட்டாங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்தவங்க இல்ல. அவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியாது. அவங்க வந்து ஏதோ பிச்சை எடுத்து சாப்பிடணும்ன்றதால இந்த மாதிரி இருக்காங்க. அந்த ஆரஞ்சு ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி ஒரு கும்பல் இருக்கலாம். பட் ஆனா எல்லாருமே அப்படிதான். அதனால அவங்க வந்து அந்த அசுர குணம் இருக்கிறவங்க ஃபீல் பண்றாங்க சொல்றாங்க. அதனால இதனால இவங்க அப்படி சொல்லிட்டு அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து ரொம்ப அதாவது அசுரர்கள் வந்து ரொம்ப கேவலமான வாழ்க்கையை வாழ்றாங்க. அப்படின்னா ஆரியன் என்ன அப்படின்னா ஆரியன் அப்படின்னா இருக்கிறதுலயே ரொம்ப சிவிலைஸ்ட் பீப்புள் தான் ஆரியன். அதாவது சாஸ்திரப்படி நடக்கிறது தான் சிவிலைசேஷனா. ஆனா ஆமா, ஏன்னா அவங்க வந்து வேதங்களை அப்படியே எடுப்பாங்க. வேதங்களை ஃபாலோ பண்றவர் பேரை என்ன சொல்றீங்க? நம்ம வேதங்கள் ஃபாலோ பண்றவரை யார் என்ன சொல்வீங்க? சாஸ்திரிகள் அப்படி சொல்லுவாங்க மாதாஜி. அவங்களதான் டிவோட்டிஸ்ன்னு சொல்லுவோம். வேதங்களுக்கு அகைன்ஸ்ட். ஏன்னா கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. ஏன்னா வேதங்களை ஃபாலோ பண்றவங்க வந்து சாஸ்திரிகள்ன்றது வேற. அது வந்து நம்ம வந்து ஸ்லோகா எல்லாம் சொல்லி யக்னங்கள் பண்றதுக்கோசரம் அது வேற.
பட் ஜென்ரலா வேதம் படி நம்ம செயல்கள் பண்ணணும் எல்லாருமே. ஆனா மாதாஜி சொன்ன ஆன்சர் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா, நம்ம எல்லாருமே அந்த ஃபீலிங்ல இருக்கோம். வேதம் ஃபாலோ பண்ணா நம்ம எங்கேயோ இருக்கோம். எங்கேயும் இல்ல. இப்படிதான் இருக்கணும். நம்ம ஃபாலோ பண்ணணும். நான் பண்ணல. மாதாஜி என் பையன் வந்து 15 வயசு. ஆனா உங்களுக்கு தெரியுமா? அவன் வந்து 9th ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இப்போ 9th வரைக்கும் படிச்சுட்டான். நான் என்ன எல்கேஜி அப்படின்னா நீங்க என்ன சொல்லுங்க? 9th மாதாஜி சொல்றீங்க? அவன் இவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? 100 வருடங்கள் 500 வருடங்களுக்கு முன்னாடி அது ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து என் பையன் வந்து டிகிரி முடிச்சுட்டாங்க. டிகிரியோட நிறுத்தாதீங்க மாதாஜி. டிகிரி எல்லாம் இப்ப எல்லாருமே வாங்குறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. சொல்றீங்களா இல்லையா? ஆமா ரைட். மாதாஜி. அதே வந்து ஃபிளிப் ஆயிடுச்சு. அந்த காலத்துல சாஸ்திரம் படி நடத்தலன்னா ஐயோ நடக்கலையா? இப்ப வந்து சாஸ்திரம் படி நடத்துறவன இப்பெல்லாம் யாருங்க அவ்வளவு ஃபாலோ பண்றாங்க? முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து நான் நேர்லயே பார்த்திருக்கேன். நிறைய பிராமணர்கள் வந்து இங்க பூஜை எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? இதுல வந்து 2 கேட்டகரைசேஷன் இருக்கு. நவவித பக்தி அப்படின்னு இருக்கு. நவவித பக்தின்னா என்ன? என்னெல்லாம் வரும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ம். பாத சேவை, பாதசேவனம், சங்கீர்த்தனம், கீர்த்தனம், கீர்த்தனம் வந்துச்சே ஃபர்ஸ்ட். அர்ச்சனம், அர்ச்சனம் கரெக்ட். அர்ச்சனம், வந்தனம், வந்தனம் correct. வந்தனம், ம், தாஸ்யம் சாக்கியம். இந்த தாஸ்யம். தாஸ்யம் சாக்கியம்ல நீங்க சாக்கியத்தை விட்டுருங்க. ஓகே, ஏன்னா சாக்கியம் வந்து ராகானுகா பக்தியில வரும். ஏன்னா ரிலேட்டிங் டு த காட். ஸோ வெறும் தாசியத்தோட ஹோல்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம எல்லாம் அந்த லெவல் தான் அப்ரோச். இப்போ அதுல எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ரைட். இந்த 3 வந்து சாதன பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாதனை எல்லாமே சாதனைகள் பண்ண வேண்டிய பக்தி தான். ஆனா இந்த ஃபர்ஸ்ட் 3 வந்து எதுல வரும் அப்படின்னா எல்லாமே சாதனை. 9மே வந்து அதனாலதான் பண்றது. சாக்கிய தோண்டி பக்கத்துல வச்சோம்னா மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2ஆ ஸ்பிளிட் ஆகும். ஃபர்ஸ்ட் 3 வந்து பாகவத விதி பக்தி. பாகவத விதி வச்சுக்கோங்களேன். மறுபடியும் கேட்க போறேன். நீங்க பாத்ரூம்ல இருக்கச்சே சாண்டிங் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாம் மாதாஜி. பண்ணலாம். பாத்ரூம்ல இருக்கச்சே நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிற அச்ச விக்கிற எடுத்துன்னு போய் பாத்ரூம்ல வச்சுக்கிட்டு நீங்க குளிக்கலாமா? இல்ல இல்ல அது செய்யக்கூடாது. பண்றது இல்ல. ஏன் பண்ணக்கூடாது? அது சாமின்றதுனால பண்றது இல்ல. அப்போ பாகவதம்ன்றது சாமி இல்லையா? ஆமா மாதாஜி. பாகவதம் பகவானே chanting பாகவதத்துல தானே. தானே இருக்கிறாங்கன்ற. சாண்டிங்ன்றது என்ன? சாண்டிங்ன்றதும் ஹரே கிருஷ்ணான்றது. அதுல அவர் சாமி இல்லையா? நம்ம தான் படிச்சோம். கிருஷ்ணருக்கு ஃபார்ம், கிருஷ்ணர் ரூபமும் ஃபார்மும் ஒண்ணு படிச்சோமா இல்லையா? அப்போ சொல்லி 2 நிமிஷத்துல நீங்க சொல்றீங்க இல்ல ஃபார்ம் உருவம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற கோயில்ல இருக்காரு. ஆனா வந்து கிருஷ்ணா அப்படின்ற பேர்ல இல்லன்னு. இப்போ டிசைட் பண்ணி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணான்றத கிருஷ்ணர் இருக்காரா இல்லையா? இருக்காரு மாதாஜி. அப்ப எப்படி அதை வந்து பாத்துட்டு போவீங்க? விக்கிரக அது சொல்றது இல்ல. வழிபாட்டுல கொஞ்சம் நியமங்கள் இருக்கு மாதாஜி. வெரி நைஸ். விக்கிரக வழிபாடு வந்து எல்லாமே பஞ்சராத்திரிக விதி வழிபாடு படி பண்ணணும். அதாவது 16 டைப்ஸ் ஆஃப் இது என்னெல்லாம் பண்ணணும் அப்படி எல்லாம் இருக்கு. விக்கிரத்துக்கு விடுங்க. நீங்க பூஜை ரூம்ல இருந்து போட்டோ கூட எடுத்துன்னு போக முடியாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பொட்டென்ட் மந்திரங்கள் இருக்கு. எக்ஸாம்பிள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நாராயணாக. இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டோம்னா இதுக்கெல்லாம் விதி இருக்கு. டைம், பிளேஸ், சர்க்கம்ஸ்டன்ஸ், சிச்சுவேஷன் இதெல்லாம் கிளீனா இருக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு. ஹரே கிருஷ்ணாக்கு ப்ராப்ளம் இல்ல. சோ இதெல்லாம் வந்து பாகவத விதியில வருது. சோ பாகவத விதிப்படி நான் பகவத்கீதா நான் குளிக்காமலே ஜபம் பண்ணலாம். குளிக்காமலே கிளாஸ் கூட எடுக்கலாம். மத்தாஜி அப்ப ஏன் நீங்க குளிக்கணும்? அது என்னோட பழக்கத்தினால நான் குளிக்கிறேன். ஓகே, இப்ப வந்து நியாயமா பார்த்தா நீங்க உடம்பு முடியாத பட்சத்துல நீங்க பண்ணலாம். ஆனா அதெல்லாம் இல்ல. நான் உடம்பே நல்லா இருந்தா கூட நான் அப்படி பண்ணலாம். அதுதான் பாகவத விதி. ரைட். ஆனா பாகவத விதி ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் எந்த டைம்ல வேணா பண்ணலாம். தூங்கிட்டே கூட நான் திங்க் பண்ணலாம். ஸ்மரணம் மிடில் ஆஃப் த நைட் எந்திரிச்சான் சுச்சி அப்படின்னு ஒரு அழுக்கு அதே தூங்கி எந்திரிச்சு அதே ட்ரெஸ்ல நான் கிருஷ்ணரை பத்தி நினைக்கலாம். படுத்துட்டும் நினைக்கலாம். காலை மேல தூக்கி வச்சுட்டு நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதுவும் அலௌடு. இல்ல மாதாஜி உங்களுக்கு கால் வந்து அப்போ உடஞ்சிருக்கு. கரெக்ட். உடையில இப்போ நல்லா இருக்கு. இப்போ நான் கால் தூக்கி வச்சு ஒரு பேச்சுக்கு சொல்றேன். எடுத்து வச்சுக்கிட்டு பண்ணலாம். ஓகே அப்படின்றத பண்றோம். ரைட். இப்போ ஏன் சொல்றேன்னா இது பாகவத விதிப்படி இதெல்லாம் இருக்கு. ஆனா மத்ததெல்லாம் வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், அர்ச்சனம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பஞ்சராத்திரிக விதி கணக்குல போகும். அதனால இதை இப்படி ஃபாலோ பண்ணணும் இருக்கு. இது ஏன் நான் சொல்றேன்னா நம்ம வந்து
இது நம்மளுக்கு பஞ்சராத்திரி கவிதை பாகவத விதின்னு தெரியாம இருந்தா கூட இந்த பேர் தெரியலனாலும் பரம்பரையா நம்ம வீட்டுல வந்து சொல்லுவாங்க, பூஜை ரூமுக்கு வரதா இருந்தா குளிச்சுட்டு வா, அப்படியே சாப்பிட்ட கையில சாமியா தொடாத சொல்லியிருக்காங்களா இல்லையா? ஆமா மாதாஜி. சோ அந்த பரம்பரையா ஃபாலோ பண்றோம், பேர் தான் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரியாது. நானே பார்த்திருக்கேன், நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குளிக்கலன்னா என்ன, அதெல்லாம் தப்பே இல்ல மாதாஜி, தாராளமா கோயில் போலாம். எக்ஸப்ஷனலா உடம்பு சரியில்லாதப்ப போறதை பத்தி நான் பேசல. நார்மலாவே இது ஒரு பெரிய விஷயம். ரைட்? அதுல என்ன இருக்கு, அதெல்லாம் நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். நான் வந்து சாமிக்கு வைக்காம நான் சாப்பிடவே மாட்டேன். வெரி குட். என்ன வைப்பீங்க? எல்லாம் வச்சிருவேன். எப்படி வைப்பீங்க? அப்படியே வச்சிருவேன். எதுக்கு அப்படியே வைக்கிறீங்க? தட்டுல வைக்க, அதெல்லாம் நான் அப்படியே வச்சிருவேன். அது கூட பரவாயில்ல. ஆனா எதுவா இருந்தாலும் வைப்பேன். ஆனியன் கார்லிக் எல்லாம் கூட. ஆமாமாப்பா, நான் வந்து அவரும் தான் என்ன படிச்சார், அதனால நான் வைப்பேன். உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்? விம்சிக்கல் அப்படின்ற அர்த்தத்துக்கு. சோ எது அவருக்கு பிடிக்குமோ, இப்ப எனக்கே ஒரு வீட்டுல அலர்ஜி அப்படி ஒரு ஐட்டம் ஆனா வீட்டுல பண்ண மாட்டேன். இது வேணுமா, நம்ம அலர்ஜி விடுங்க, பிடிக்கலனாலே பண்ண மாட்டோம். ரைட்? இது சாப்பிடுவீங்களான்னு கேட்டுதான் நம்ம பரிவாகிறோம். ஏன்னா உங்களுக்கு பிடிக்க. அப்ப வந்து கிருஷ்ணர் சத்வ குணத்துல இருக்கச்சே நீ வந்து ஆனியன் கார்லிக் வச்சுட்டு அவையே சாப்பிட மாட்டார், நான் தான் படிச்சேன். அப்போ இன்னொருத்தர் என்ன சொல்லலாம், நான் விஸ்கி கொண்டு வந்து வைக்கிறேன், அவர் தான் படிச்சாரு சொல்றேன். ரைட்? நான் சிக்கன் கொண்டு வந்து சிக்கன் 65 வைக்கிறேன், அவர் தான் என்ன படிச்சாரு, போயிட்டே இருக்கலாம். நாளைக்கு இன்னொருத்தர் சொல்லுவான், இல்ல நான் மனுஷ 65, யாருக்கு தெரியும், இது சில இடத்துல நடக்குதான் கொரியால எல்லாம். சோ அதனால வந்து அவங்க வந்து தான் சொந்தமா கன்காக்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஆன்றது நாளைக்கு அதுவும் நார்மல் ஆயிடும் அப்படின்றத பாத்துக்கலாம். ரைட்? இப்ப வந்து எடுத்தீங்கன்னா சில ரூல்கள்ஸ் இருக்கு. ரைட்? எக்ஸ்டர்னலி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும், குளிக்கணும், அதுதான் நான் எக்ஸ்டர்னல் சொல்றேன். உள்ள வந்து சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரதா கிளென்சிங் அப்படின்றத சொல்றாங்க. அதனாலதான் ஒருவேளை உடம்பு முடியலனாலும் என்ன சொல்லுவாங்க, ஜபம் பண்ணிட்டு போங்கன்றது. ஏன்னா இன்டர்னலி அட்லீஸ்ட் கிளென்ஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்துல. இப்போ இவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுஸ்மிருதியில ஒண்ணு போட்டிருக்கு. என்னன்னா ஆஹ் எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா, எப்படி சொத்துக்கள் இன்ஹெரிட் பண்றது, எப்படி பிரிக்கிறது, எல்லாமே எப்படி நம்ம வந்து வெளியில எப்படி பிஹேவியர் பண்ணணும். அதே மாதிரி நிறைய பேரும் வந்து பெண்களுக்கு அடிமைத்தனத்துக்கும் ப்ரொடெக்ஷனுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாது. அடிமைத்தனம்ன்றது வந்து இப்போ எல்லாருக்கும் பசங்க இருக்காங்க இல்லையா, ஒரு 5 வயசுல பசங்க இருந்திருப்பாங்க எல்லாருக்குமே. இப்ப 50 வயசு பசங்களா இருந்தாலும் 5 வயசுல இருக்கச்சே எத்தனை பேர் இந்த குழந்தைய அடிமையா ட்ரீட் பண்ணீங்க உங்க வீட்டுல? படிக்கலன்னா நான் பண்ண மாட்டேன். படிக்கலன்னா அப்போ நீங்க வந்து கொத்த அடிமையா ட்ரீட் பண்ணுவீங்களா? இல்ல இல்ல கண்டிஷன் தான். ஸ்லேவ் மாதிரிலாம் அப்படி இல்ல தப்பு பண்ணா நான் சொன்னது 5 வயசு குழந்தைய, 3 வயசு 5 வயசு குழந்தைய நீங்க எல்லாம் வந்து இப்ப வந்து அடிமையா ட்ரீட் பண்ணீங்களா, இல்ல பத்திரமா பாத்துக்கிட்டீங்களா? பத்திரமா தான் கரெக்டா தான் பாத்துக்கணும். பார்க்கணும். நீங்க ஸ்பீக்கர் யாரோ 2 ஆடியோ கனெக்ட் பண்ணிருக்கீங்க, அவனை மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து ரொம்ப முக்கியம். எக்கோ வர்ற மாதிரி இருக்கு மாதாஜி. இப்போ வருதா பாருங்க. ஓகே. இப்ப வேற யார் சிஸ்டமோ நான் மியூட் பண்ணிருக்கேன். இப்ப வந்து எதுக்கு சொல்றேன்னா, அந்த பாவம் வந்து எதுக்கு வைக்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் தேவை. ரைட்? நடு ரோட்ல வந்து இப்ப வந்து ஆண் பெண் ஃப்ரீடம் பண்றோம். அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. எதுக்குன்னா, ஒரு 16 வயது பையன் தனியா சுத்திட்டு வரலாம் ராத்திரி, ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனா அதே ஒரு பொண்ணு 16 வயதுல தனியா விடக்கூடாது. அதுதான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வித்தியாசம். இப்போ ஆத்மா ரீதியா 2 பேருக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனா உடம்பு ரீதியா கண்டிப்பா இருக்கு. அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா சக்தி வைஸ் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். இப்ப பாத்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே பண்ணி அப்படியே அந்த டயரை பிக்ஸ் பண்ணிடுறான். வை நாட் மீன்? அதே கஷ்டப்படாம பையன் ஒரு செகண்ட்ல பண்ணிடுவான். வை நாட் ஹிம் அப்படி என்னன்னா, ஏன்னா ஒருத்தனால இப்ப வந்து பெண்ணால வந்து 9 மாசம் குழந்தை இருக்குதா, இப்ப வந்து பையன் ஏதோ பண்ணி அவனும் பெற்றுக்க ட்ரை பண்றானா. இதெல்லாம் எதுக்கு? நான் எதுக்கு சொல்றேன்னா, சம உரிமைன்றது வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஃப்ரீடம் ஆனா இப்ப ஃப்ரீடம் விட அந்த டைம்ல ஃப்ரீடம் நிறைய இருந்துச்சு பெண்களுக்கு. ஆனா நம்மளுக்கு அது புரியல. ஏன்னா இப்ப ஃப்ரீடம் ஜாஸ்தியா, அப்போ ஃப்ரீடம் ஜாஸ்தியா? நான் உங்களை கேட்கணும். இப்போ ஃப்ரீடம் ஜாஸ்தியா, அப்போ ஃப்ரீடம் ஜாஸ்தியா? இப்பதான் மாதாஜி ஜாஸ்தியா இருக்குது. எல்லாரும் வேலைக்கு போறாங்க, அப்போ வேலைக்கு யாரும் போல. இப்பதான் ஃப்ரீடம் ஜாஸ்தியா இருக்குன்னு யார் சொல்றாங்க? பேர் என்ன? நான் சொல்றேன் மாதாஜி.
அனசூயா மாதவி. அனுஷ்யா அனசூயா மாதவி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல மாதவி? அப்போ அப்போ இல்ல இப்பதான் எல்லாருமே ஆமா சொல்றாங்க அல்ல கரெக்டா? ஒரு எத்தனை பசங்களை பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணீங்க மாதவி? மாதாஜி, நான் யாரையுமே பார்க்கல மாதாஜி. யாருமே ஒரே பாக்கலையா? ஒருத்தர் தான் பார்த்தேன் மாதாஜி. ஒரே ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா மாதவி? அவருக்கு என்னெல்லாம் குணங்கள் ஆமா இருக்குன்னு மாதாஜி. உங்களுக்கு எவ்வளவு சாய்ஸ் கொடுத்தாங்க? இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்களா? இல்ல மாதாஜி, அதெல்லாம் ஒண்ணும் அது கேட்கல கூட மாதாஜி. கேட்கல. ஓகே. சரி, இன்னும் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் யாராவது இன்னும் நம்ம 20s 30s ரீசென்ட்லி மேரிட் இருக்கீங்களா இந்த குரூப்ல? பபிதா மாதாஜி, நிவேதிதா மாதாஜி. மாதாஜி எங்களுக்கெல்லாம் எதுவுமே கேட்கல மாதாஜி. அவங்களே பாருங்க டிசைட் பண்ணி இவர்தான் மேரேஜ்னு சொல்லிட்டாங்க மாதாஜி. சரியா? இந்த ஆமா. ஜெனரேஷன்ல மேக்சிமம் பாக்குறாங்க வச்சுக்கோங்க, 5 பசங்களை பாப்பாங்களா அலையன்ஸ்? 50 பசங்களை பாப்பாங்களா? அது கூட ஒருத்தனை அமிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தரை கூப்பிடுவாங்க. கரெக்டா? எங்கேயாவது ஒரே ஆமா. ஹால்ல இவ்ளோ பேர் இருக்காங்க, இவங்களெல்லாம் அழகா இருக்காங்க பாத்துக்கோங்க, இவருக்கு பயோடேட்டா, இவர் இங்க வேலை செய்யறாரு, இவர் இங்க பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள கூட்டிட்டு போயிட்டு எல்லாரையும் சுத்தி நிக்க வச்சுட்டு யூ கேன் செலக்ட் அப்படின்னு உங்ககிட்ட யாருக்காவது அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி கிடைச்சுச்சா? எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சா சொல்லுங்க. அந்த இல்ல காலத்துல மாதாஜி, சுயம்வரம் அவங்க அந்த சூஸ் காலத்துல இருந்தது பண்ணதுதான். மாதாஜி. சுயம்வரம். தேங்க்யூ சோ மச். அதுதான் பண்ணாங்க அந்த காலத்துல திரௌபதி. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீடம் அப்படின்னு நம்ம என்ன பர்சீவ் பண்ணோம்? இப்ப காலேஜ்ல வேலை செய்யறோம், அந்த காலத்துல செய்யல, நம்மளுக்கு ஃப்ரீடம் இருக்கு, நான் இஷ்டப்பட்ட ட்ரெஸ்ஸை போடலாம், அந்த காலத்துல இல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த காலத்தையும் இருந்துச்சு. இஷ்டப்பட்ட நகைகளை போயிட்டு ஃப்ரீயா போவாங்க. இப்ப வந்து இருக்கிற நகையெல்லாம் கைட்டி வச்சுட்டு போறோம் நம்ம. உண்மை அதான். ரைட். ஃப்ரீடம் ஃப்ரீடம் சொல்றோம். என்ன ஃப்ரீடம்? முன்ன வந்து நான் பேண்ட் ஷர்ட் போட மாட்டேன், இப்ப பேண்ட் ஷர்ட் போடுவேன். ஆனா பேண்ட் ஷர்ட் அந்த ட்ரெஸ்ஸே அந்த காலத்துல பெண்களுக்கு இல்ல, ஆண்களுக்கு கூட இல்ல. சோ வேலைக்கு போனாங்கன்னா அப்ப வேலைக்கு போக வேண்டிய நெசசிட்டி இல்ல. வேலைக்கு போற ஒரு பெண்ணும், நானும் இன்க்ளூசிவ், தெரியும், வேலைக்கு போகாம இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கோம். யாரெல்லாம் வேலைக்கு போறீங்க? யாருமே இல்லையா? ஏன்னா வெளியில இருந்து பார்த்தா அவ ஜாலியா பர்ஸ மாட்டிட்டு வேலைக்கு போறாங்கன்னு தெரியும். பர்ஸ் மாட்டுறத ஒண்டிதான் நம்ம போறோம். அங்க போய் நம்ம கழுத்துல வந்து அப்படி கயிறு மாதிரி பாஸ் ஒருத்தன் வந்து கழுத்து அடிப்பான் அப்படின்றது தெரியாது. அதனால என்னன்னா ஃப்ரீடம்ன்றது வந்து பெண்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு யாருமே சொல்ல. ஆனா ப்ரொடெக்ஷன் கொடுங்க, குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ பெண்களுக்கும் கொடுக்கணும். அதனாலதான் தந்தையோட ஸ்தானம் வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஆதி காலத்துல இருந்து இருக்கு. சரி, அப்படியே தந்தை இறந்துட்டாருன்னா அப்படின்னா அண்ணனோட ஸ்தானம் அதுவா இருந்துச்சு. இதுதான் புராணங்கள் சொன்னது. சரி, கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா கணவனோட பொசிஷன் ஃப்ரீடம் இப்ப மாதிரி எல்லாம் இல்ல. இஷ்டம் இருந்தா நீ இரு, இல்லைன்னா நீ நீ வரலன்னா நான் போறேன் அப்படி இல்ல. ஒரு மனைவிக்கும் கணவன் வந்து எல்லா விதத்திலையும் திருப்தி பண்ண வேண்டியது கணவனோட கடமையா இருந்துச்சு. அவ கோயிலுக்கு போனோம்னா அவர் கூட்டிட்டு போகணும், அவளுக்கு நகை வேணும்னா நகை வாங்கி கொடுக்கணும், அவளுக்கு ஏன் வெளியில உடல் ரீதியா சந்தோஷப்படுத்தணும்னாலும் அதுவும் கணவனோட வேலையா இருந்துச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நிறைய தடவை நீங்க பாப்பீங்க, கணவன் இது இப்போ சொல்ற காலம். ஆனா அந்த மத்த யுகத்துல பாத்தீங்கன்னா அவனுக்கு பிடிக்குதோ இல்லையோ மனைவி இல்ல. ஒரு பெண் வந்து கேட்டா சத்ரியாவை, அவன் நோ சொல்லக்கூடாது. அதுக்குன்னு இந்த காலம் மாதிரி இருந்தா காலி, பெண்கள் டைரக்டா போய் கேட்பாங்க. பட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்பனா பெண்கள் வந்து மோர் லிபர்ட்டி சூஸ் பண்றதுக்கு எல்லாமே இருந்துச்சு. ஆனா நம்மளோட டெபினிஷன் ஆஃப் லிபர்ட்டி வந்து வேற. அப்படியே நான் டயரை பிக்ஸ் பண்ணிட்டேன்னா நான் கிரேட் அப்படின்றது இல்ல. டயர் பிக்ஸ் பண்றதுக்கு நம்ம ஏன் பண்ணோம்? ஆள் பண்ணா 5 நிமிஷம், நான் பண்ணா 50 நிமிஷம். அப்பனா நான் 45 நிமிஷத்தை வேஸ்ட் பண்றேன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால மாடர்ன் டைம்ல பாத்தீங்கன்னா மேரேஜ் வந்து இமேஜினேஷன் ஆயிடுச்சு. இப்போ நிறைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அந்த லெவலுக்கு போகுது. இம்ப்ராப்பர் பிஹேவியர், கோவம். ஐ எம் வெரி ஹானஸ்ட். எனக்கு பிடிக்கலன்னா நான் மூஞ்சி மேலேயே சொல்லிடுவேன், தப்பு இல்லை. ஆனா மூஞ்சி மேலேயே காட்டக்கூடாது, எப்போ காட்டணும்னு ஒரு இது இருக்கு. இஷ்டத்துக்கு வந்து பேசுறது தப்பு. அதனாலதான் நம்ம டிவோட்டி சர்க்கிள்ல ட்ரைனிங்கே இதுக்குதான் கொடுக்குறாங்க. கோயில் இஸ்கான்ல இருந்தா நாமினிஸ்டர் பிரபு சொல்லுவாங்க, இஸ்கானுக்குள்ள இருந்தோம்னா என்ன ஒரு அட்வான்டேஜ், ஒரு டிவோட்டி வந்து சினிமா பாக்குறாங்கன்னா இன்னொரு டிவோட்டி இருந்தா கூட பார்க்காதன்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்துட்டு பார்க்காம இருந்தாலும் திருட்டுத்தனமா பார்த்தாலும் இன்னொருத்தவங்க வந்து சொல்லிடுவாங்க, சார் பிரபு அவருக்கு கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னா அப்போ வந்து கண்டிப்பாங்க, கன்வெர்ட் பண்ணுவாங்க. நிறைய இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு. அதனால என்ன ஆகுது, இந்த சரி அந்த பிலாசபி கிரியேட் பண்ணா அதுக்காக உண்மையா இருக்கானா? இல்ல. அதனால நம்ம அசுர குணங்கள் நிறைய பார்த்துட்டோம். 6 பார்த்தோம். என்னெல்லாம் அந்த அசுர குணங்கள்? தற்பெருமை மாதாஜி. கரெக்ட். ப்ரைடு, தற்பெருமை. நெக்ஸ்ட் அப்புறம் கோபப்படுறது, கோவப்படுறது, பொறாமை ஹம், அமைச்சு. நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறது. எக்ஸலன்ட். மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆமா. அதுவே ப்ரைட்ல வந்துடும் எல்லாமே. ஆஹ் உம். அகந்தைன்னு சொல்லுவோம்ல, நம்ம அகந்தை, pride. ப்ரைடு. உம்.
அப்புறம் வேற எதுவுமே இல்லையா? மாதாஜி. ignorance மாதாஜி, அறியாமை. இக்னோரன்ஸ், அறியாமை. ரைட். அறியாமை. எனக்கு தெரிஞ்ச படிச்ச முட்டாளன்ற வார்த்தை இதுக்குதான் அப்ளிகபிள். நெக்ஸ்ட், ஹார்ஷ்னஸ், ரஃப் அண்ட் டஃபா பேசுறது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு டுவாலிட்டி. ஒரு விஷயத்த நினைச்சிட்டு நான் வெளியில வந்து எனக்கு உன்னை பிடிக்காது, ஆனா உள்ள வந்து எனக்குன்னா உன்னை ரொம்ப பிடிக்கும் வஞ்ச அப்படின்னு. புகழ்ச்சியா மாதாஜி? வஞ்ச புகழ்ச்சி ஒண்ணு, அதெல்லாம் வந்து கன்சீட்ல வரும். இருட்டின்மை, ரைட். ரெண்டா வந்து நான் ஒண்ணு, ஆமா கரெக்ட், வஞ்ச புகழ்ச்சியும் அதுல வரும், அது ஒரு கேட்டகரி. இல்லைன்னா ரெண்டு, இப்போ நீங்க வந்து வாங்க மாதாஜி வாங்க மாதாஜி உள்ள நினைப்பீங்க, அச்சோ வந்துட்டாங்களே, எத்தனை நாள் இருக்க போறாங்களோ, இவங்களை எப்படி காலி பண்ணும், இது கன்சீட், புரியுதுங்களா? அதே மாதிரி அரகன்ஸ், நீங்க யார் எனக்கு சொல்றது, நான் ஏன் கேக்குறது, இப்போ நீங்க உங்க வயசு என்ன, நான் என் வயசு என்ன, நான் ஏன் நீங்க கிளாஸ் எடுத்து பண்ணணும், இது வந்து அரகன்ஸ். ப்ரைட்லயும் வரும் ரெண்டுமே. இது வந்து நீங்க சொல்லி நான் என்ன கேட்கறது, எனக்கு தலைமுறை இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம ஃபேமிலியில பார்ப்போம். என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது என்ன, நீ இப்பதான் நீ வந்து இஸ்கான், நீயே வந்து சொல்ற, நீ யாரு சொல்றதுக்கு இதெல்லாம் வரும் வந்து சேரும் அப்படின்னு. அதனால வந்து இவங்க வந்து என்னன்னா சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எக்ஸ்டர்னலாவும் கிளீனா இருக்க மாட்டாங்க, இன்டர்னல்லையும் கிளீனா இருக்க மாட்டாங்க. எதுக்குமே அவங்க வந்து நிஜமா இருக்க மாட்டாங்க. அவங்க கிரியேட் பண்ண அந்த லாஜிக் கூட நிஜமா இருக்க போட்டாங்க. ரொம்ப தன்னை பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். ஆரியன்ஸ்ன்றது ஹிஸ்டரி அப்படின்றது பார்க்கலாம். ஏன்னா ஆரியன் அப்படின்னா நம்ம ஸ்கிரிப்சர்ஸை ஃபாலோ பண்றவங்க அப்படின்னு. தர்மம் என்ன அதர்மம் தெரியாது, தெரிஞ்சாலும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிள், இரண்யகசிபுக்கு தர்மம் அதர்மம் தெரியுமா தெரியாத டிஃபரன்ஸ்? தெரியாது மாதாஜி. தெரியும் மாதாஜி. அவன் ஒரு அசுரன். இரண்யகசிபுக்கு தர்மம் இரண்யகசிபுக்கு தர்மம் நல்லா தெரியும். எதுக்குன்னா தெரியும் தர்மம் மாதாஜி, ஆனா அகந்தையா இருக்கனால ஃபாலோ பண்றது இல்ல. அதான் ப்ரைடு. தெரியாம இருக்கிறது இக்னோரன்ஸ், ஆனா தெரியும், அதுதான் ப்ரைடு. எதுக்குன்னா கொஞ்சம் மூட் போட்டுருங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, எதுக்குன்னா தர்மம் அப்படின்றது தெரிஞ்சும் எப்படின்னா, இரண்யாக்ஷா அவனோட அண்ணனான இரண்யாக்ஷா இறந்த அப்புறம் இரண்யகசிபு மொத்தமா அட்வைஸ் பண்றாங்கன்னா, அவரோட இறந்து போனவரோட அவரோட அம்மாவுக்கும் இறந்து போன அவங்களோட மனைவிகளுக்கும் சொல்றாராம். கதெல்லாம் சொல்லுவாரு. நாரதர் சொன்னாரு, இது உடம்பு இல்ல, ஃபுல் பிலாசபி எடுக்கிறாரு, கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு எடுத்த மாதிரி. அப்பனா அவருக்கு தர்மம் பண்றது எதுக்கு தெரியுது, அதனால இறந்து போன இதுக்கே இது வந்து ஆத்மா எல்லாம் எடுக்கிறாரு. ஆனா தெரியுது, ஞானம் இருக்கு, விஞ்ஞானம் இல்ல. He has knowledge, but practical application அங்க ஜீரோ அப்படின்னு. அதாவது பவிருத்தம் நிவிருத்தம் வா விது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சாலும் இன்க்ளினேஷன் இல்லை அப்படின்னு. நம்ம பலதேவ வித்யாபூஷன் என்ன சொல்றாங்கன்னா, தர்மம்னா எப்படி பண்ணணும், தர்மப்படி எப்படி அதர்மத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னே தெரியாது. ரைட். இதுதான் ப்ராப்ளம். எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது, அதனால அவங்க வந்து சாஸ்திரங்களே நம்ப மாட்டாங்க அப்படின்னு. சௌச்சம்ன்றது கிளீன்லினஸ் அப்படின்னு சொல்றாங்க. ராமானுஜா ஸ்பெசிபிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேதங்கள் சொல்றபடி எப்படி நிறைவேற்றணும்ன்ற ஞானம் கூட அவங்களுக்கு இல்ல. ரெண்டுமே கிளீன்லினஸ், அதாவது எக்ஸ்டர்னலி எப்படி குளிக்கணும் அது இதுன்னு நம்ம சிம்பிளா சொல்லிட்டோம் ஹரே கிருஷ்ணான்னு. ராமானுஜர் இன்னும் கொஞ்சம் என்னன்னா, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ராமானுஜர் சம்பிரதாயம் இன்னும் கொஞ்சம் டீப்பா ஃபாலோ பண்றது. டீப்பானா அந்த ப்ராசஸ. அதே மாதிரி நான் சரண் அப்படின்னா சரண்ல அச்சரன்னா பிஹேவியரும் ப்ராப்பரா இல்ல. மனுஸ்மிருதியில கிளியரா சொத்து இன்னரிட் பண்ற ரூல்ஸ் எப்படி, ஏன் அப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் அர்த்தங்கள் இருக்கு. ரைட். விமனுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்க கூடாதுன்றது இல்ல அர்த்தம். விமன் வந்து சில்ட்ரன் மாதிரி ட்ரீட் பண்ணணும்ன்றது இவங்க வந்து கொத்தடிமை மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி ஆண்கள் ஆயிட்டாங்க. நான் சொல்றேன் நீ கேட்கணும் அகங்காரத்தினால. ஆனா அந்த காலத்துல அகங்காரம் இல்லை. சமமா அப்படின்றது இன்னைக்கு வந்து சமம்ன்றது ரைட் வாங்கணும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியர் டெரிட்டரி. இது வந்து இந்தியாலன்னு இல்ல, நான் வந்து லண்டன் ஜெர்மனி போச்சு ரொம்ப கிளியரா சொல்லுவாங்க. அயர்னிங் எல்லாம் வந்து பெண்கள் செய்வாங்க, ஈஸி வேலை. ரைட். ஆனா இதுவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஒரு செட் ஆஃப் வேலைகள் அவங்களுக்குன்னு இருக்கு, கார்டனிங் அதுன்னு. இப்ப வந்து ஈக்குவல், நானும் பண்ணுவேன் நீயும் பண்ணுவேன், நான் சொத்து பண்ணுவேன், நீ வந்து ஹாஃப் சப்பாதான் கொடுக்கணும். எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, நீ பாதி செலவு போட்டு குழந்தைய படிக்க வைக்கிறது வந்து அப்பனோட செயல். ஆனா அவன் வந்து முடியாதுன்னு கூட சொல்ல மாட்டான். ஆனா என்ன சொல்லுவான், நீ மனைவியா இருக்கன்றதெல்லாம் இல்ல, ஆனா நீ படிக்க வைக்கணும். ரைட். ஆனா நீ வந்து எனக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், நீ எனக்கு வந்து கால் பிடிச்சு வைக்கணும், நான் சொல்றதை கேட்கணும். எப்படி, நீ பாதி சம்பளம் கேட்டனா நீ என்ன பண்ணுவா, அவ பாதி ரைட்டும் கேட்பா. கரெக்டா நான் சொல்றது? ஏன்னா அவ பாதி கணவன் ஆயிடுவா.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? நீ மனைவி உன்னோட சொத்து எனக்கு வேணும், ஆனா நீ வந்து என்னோட பழைய காலத்து மனைவி மாதிரி இருக்கக்கூடாதுன்னா சொத்து உனக்கு வேணும்னா அவன் பாதி புருஷன். அதே மாதிரி கணவன் வந்து அப்படி அனுசரிச்சு போகணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டோம்னா, அப்போ வந்து அவன் வந்து வீட்டுல உட்காரணும், ஹவுஸ் ஹஸ்பண்டா இருப்பான். நான் கணவன் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னா அவன் வந்து வீட்டுல உட்காரணும், நம்ம வந்து வேலைக்கு போகணும். இதெல்லாம் நம்ம ரெடியா இருக்கணும். எதுக்கு சொன்னா இப்ப போயிட்டு இருக்கு வச்சுக்கோங்க. அதனால பெண்கள் வந்து எல்லா விதத்திலயும் வந்து ப்ரொடெக்ஷன் வந்து ஏன் இருக்குன்னா, குழந்தை பருவத்தில் தந்தையும் வளர்ந்த அப்புறம் கணவனும் வயதான டைம்ல வந்து மகனும் இருக்கணும் அப்படின்னு. அப்போ மததி நான்லாம் எவ்வளவு படிச்சிருக்கேன்னா, படிச்ச முட்டாள். நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு திமிர்ல இருக்கிறத விட படிக்கிறது எதனால? ரைட், படிக்கணும் எல்லாருமே. அந்த காலத்துல குந்தி மகாராணி படிக்கலையா? நம்ம திரௌபதி படிக்கலையா? எப்படி அந்த எவ்வளவு நாலேஜோட குந்தி மகாராணியோட பிரேயர்ஸ் இருக்கு பாருங்க. குந்தி மகாராணியோட பிரேயர் வந்து அவ்வளவு பொட்டென்சியல் பிரேயர்ஸ். ரைட், நீங்களா ஜென்மைஸ்வரே ஸ்ருத ஸ்ரீதி ஏதமான மதப்புமான் நெய்வா அத்தியாபிவா தும்பை துவாம கிஞ்சன கோச்சரம் அப்படின்னு இருக்கு. எப்படி கணவன் இருக்கணும்னு எது காட்டா இருந்தவர் ராமர். எப்படி மனைவி சேஸ்டா இருக்கணும்னு சீதாமா. ஆனா அதை கூட கொச்சப்படுத்துறாங்க. சந்தேகப்பட்டான், துரத்திட்டான், இவ போயிட்டா, இப்படி எல்லாம் வந்து நம்ம புரிஞ்சிக்காம நம்ம பண்றோம். அதனால கல்யாணமே இப்போ இமேஜினேஷன் ஆயிடுச்சு, அது வேற. அதனால அசுரர்கள் வந்து கஷ்டமான லைஃப். நான் சொன்னேன், அவங்க மத்தவங்க ரூல்ஸ்னால கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அசுரர்கள் தான் கஷ்டமான லைஃப லீட் பண்றாங்க. ஏன்னா அவங்க நல்ல விஷயங்கள் கேட்கறது இல்ல, நல்லா அவங்க கிட்ட ஃபாலோ பண்றது இல்ல. அதனால வந்து அவங்க அவஸ்தை பண்ணிட்டு நம்மள அவஸ்தைப்பட வைக்கிறாங்க. அதனால இவங்க வந்து ராமானுஜர் வந்து ரொம்ப சொல்றது என்ன, சந்தியாவந்தனம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதுதான் ரைட் கான்டாக்ட். அதனால வந்து உள்ளே வெளியே கிளென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இம்பார்ட்டன்டான ஒண்ணு அப்படின்றத பாக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து 8th ஸ்லோகம் போறோம். அதனால ஸ்ரீதர் சுவாமி ரொம்ப என்னன்னா, எப்படி வந்து வேதங்கள் சொல்றதை வச்சு ஃபாலோ பண்றோமோ அதுதான் உண்மை, எது பண்ணலையோ அதுதான் அசத்தியம், எது தப்போ அதை வச்சு நம்ம ரிஃப்ரைன் பண்ணணும். சந்தோஷம் துக்கம் என்றதை எப்படி கரெக்ட் தப்பு அப்படின்னு தெரியாம பண்ண முடியும்? பண்ணிதான் இருக்கணும். அதுதான் அப்ரஸ்திஷ்டம் அப்படின்றது. என்னன்னா, சந்தோஷம் எப்படி வந்திருக்கு, துக்கம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ரைட்டு ராங் இல்ல அப்படின்னா அந்த ரெண்டுக்கு அர்த்தம் இருக்காது. ஈஸ்வரம் அப்படின்னா ஆண்டவன் இருக்காருன்னு, அனீஸ்வரம்னா ஆண்டவனே இல்ல அப்படின்றதுனால. ரைட், கிருஷ்ணரோட கமாண்ட ஃபாலோ பண்ணல அப்படின்னாலே அனீஸ்வரம், துரியோதன். ரைட், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காட் ஒத்துக்கலன்னா எப்படி ஆண்டவன் வந்தார், ஐ மீன் எப்படி இந்த உலகம் வந்துச்சு? ரைட், சம்பூத்தியம் அப்படின்னா எப்படி வந்தது உலகம் அப்படின்னா காம ஹைத்துக்கம் அப்படின்றாங்க. காம ஹைத்துக்கம்னா அடுத்த ஸ்லோகத்துக்கு இன்ட்ரடக்ஷன் நான் சொல்றேன். காம ஐத்துக்கம்னா என்னோட காம வெறியினால வந்ததுதான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லி 8வது ஸ்லோகத்துல அவங்களோட டெபினிஷன், அசுரர்களோட டெபினிஷன் சொல்றாங்க. மத்தஜி ஸ்லோகம் படிங்க. மத்த ஹரே கிருஷ்ணா, கேக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. அசத்தியம் அப்ரிஷ்டம் தே ஜெகத் ஆகூர் அனீஸ்வரம் அவஸ்பர சம்பூதம் கிம் அந்நியத் காம ஐதுகம். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். சோ அவங்களோட பிலாசபி என்னன்னா உலகமே வந்து டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. படிங்க பிரபு. சாரி பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாங்கன்னா டிமானிக் பர்சனாலிட்டியோட குவாலிட்டி சொல்றாங்க. அதாவது உலகம் வந்து உண்மை இல்ல, ஆண்டவன் இல்ல. அதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்க, ஃபேண்டஸ்டகோமியா அப்படின்னா ஃபேண்டசின்னு சொல்லுவோம். அதாவது அர்த்தமே இல்ல, காசே இல்ல, ரீசனே இல்லாம உலகம் வந்திருக்கு. ஈஸ்வரன் இல்லை, காரணம் இல்ல, காரியம் இல்ல, பண்றவர் இல்ல அப்படின்னு. அதனால வந்து இது வந்து எப்படின்னா ஏதோ ஒரு சான்ஸ், ஒரு ரியாக்ஷன், மெடிக்கல் ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் ரியாக்ஷன் மாதிரி ஒரு பௌதிக ரியாக்ஷன்ல இது வந்துச்சுன்னு. ஆனா ரியாக்ஷன் ஜடம் வந்து பிரகிருதி, அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, அச்சிந்தா சிந்தா, அதாவது உயிர் புத்தி இருக்கு, புத்தி இல்ல, கான்சியஸ்னஸ் வந்து ஜடத்துல இருந்து வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கோம். இவங்க என்ன சொல்றாங்க, வெறும் ஆசைனால, பெண்ணும் ஆணும் இணையிற ஆசைனாலதான் நம்ம வந்து உயிர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து தப்பான ஒரு திங்கு. பௌதிக மேட்டர் அப்படின்றோம்ல, ஜட பிரகிருதி சேரதாலதான் நம்ம வந்து உயிர் வந்தது. எப்பவுமே ஜடத்தால உயிர் வந்தது அப்படின்னு இருக்க சான்ஸே இல்லை. அதனால ஏன் இதை சொல்லனா, ஆத்மா இல்லை,
எனக்கும் ஆத்மா இல்ல, உனக்கும் ஆத்மா இல்ல. நீயும் சதை, நானும் சதை. நம்ம சதை மேல ஆசைனால குழந்தை வந்துச்சு. குழந்தைக்கு எப்படி ஆத்மா இருக்கணும்? ஆத்மா இல்ல, அது இன்னொரு குழந்தை, அவ்வளவுதான். உலகம் இது வந்து ஒரு கனவு. ஆனா அந்த கனவுன்னு சொல்றான். ஆனா எவ்வளவு முட்டாளனா, அந்த கனவை வந்து நான் என்ஜாய் பண்ணணும். அதனால வந்து அத பத்தி நான் இன்னொரு கனவுன்னு சொல்றது கரெக்ட். ஆனா அந்த கனவை என்ஜாய் பண்ணணும்னு அதுலதான் டைம் இன்வெஸ்ட் பண்றான், லைஃப் லாங் பண்றான். லெட் அஸ் என்ஜாய் அப்படின்னா எப்படி? ஹவு லாங் தெரியாது, ஹவு மச் தெரியாது, எவ்வளவு நாட்களுக்கு தெரியாது, எவ்வளோ அளவுக்கு அதுவும் தெரியாது. ஆனா என்ஜாய் பண்ணணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, நான் இறக்கறதுக்கு முன்னாடி சொந்த வீட்டுல ஒரு நாளாவது இருக்கணும். ஏன் இருக்கணும்? நிறைய பேர் சொல்ற பாயிண்ட், ரைட்? இறக்குற வரைக்குள்ள சொந்த வீட்டுல நிம்மதியா இருக்கலாம். ஏன் வாடகை வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாதா? இல்ல மாதாஜி, வாடகைக்காரன் துரத்துவான். யார் சொன்னா? இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, என்னுடையன்ற இது அதுலயும் அடங்கி இருக்குன்றதுக்கோசம் சொல்றேன். அதனால எந்த கண்ட்ரோலும் இல்லை. அதனால வந்து என்ன அப்படின்னா, ஆண்டவனோட கிருஷ்ணன் கிளியரா சொல்லியிருக்காரு பகவத்கீதா 9.10, மயா தக்ஷேன பிரகிருதி சுயதே சரா அச்சரம் ஹேது நானேன கௌந்தேயா ஜெகத் விபரி வர்த்ததே அப்படின்னு, ரைட்? இந்த பிரகிருதி வந்து என்ன அப்படின்னா என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கிளியரா சொல்லியிருக்காரு. அதனால இவங்க வந்து அசுரர்களுக்கு வந்து இந்த ஸ்கிரிப்சுரல் அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது 0 அப்படின்னு பாக்குறோம். இப்ப வந்து இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க எதனால இருக்காங்கன்னா, அவங்க வந்து சொந்த தியரியை ஃபாலோ பண்றாங்கன்னு ஸ்ரீலா பிரபுபாத் சொல்றாரு. இருக்கிற தியரி ஃபாலோ பண்ணாம ஏதோ அவங்களுக்கு அவங்க இஷ்டப்படி அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நினைச்சு பாத்துக்கணும். இந்த நம்ம ஃபாலோ பண்ணனா நம்ம எந்த விதத்திலயும் நம்ம முன்னேற முடியாது. அதனால அசுரர்கள் வந்து இந்த மாதிரி ஆத்மானா இல்ல, ரைட்? நம்ம எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து தொலைஞ்சு போட்டாங்க. சிலருக்கு கொஞ்சோண்டு புத்தி, சிலர் வந்து வயலண்டா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தோன்றதோ அது பண்றாங்க. இவங்க எல்லாம் எங்க போறாங்கன்னா நரகத்தை போய் சேருவாங்க அப்படின்றத ரொம்ப கிளியரா 11th verseல வரப்போகுது. பட் இப்போ அதோட பிரிலிம் நான் சொல்றேன். அதனால அசுரர்கள் சொல்றது எல்லாம் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. 16.9. ஹரே கிருஷ்ணா. வேதாம் திருஷ்டிம் அவஸ்டப்ய நஷ்டாத்மனோல்பபுத்தயः பிரவர்த்தந்த்யுக்ர கர்மணः ஷக்ஷாய ஜெகதோ ஹிதாः. டிரான்ஸ்லேஷன்: இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நஷ்ட ஆத்மானா என்ன தெரியும் நம்மளுக்கு? அல்ப புத்தியா, அதுவும் தெரியும். லெஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு. உக்ர கர்மா அப்படின்னா கர்மத்தை அப்படியே பேக்கேஜ் கர்மா அப்படியே லம்பா எடுக்கிறது. எப்படின்னா, ஒரே ஒரு சிக்கன் சாப்பிட்டா கர்மா. உக்ர கர்மானா அப்படியே சிக்கன் ஃபேக்டரி. இப்பெல்லாம் முன்னெல்லாம் ஒரு கட்டுல அப்படியே ஃபுல்லா ஒருத்தனை ஃபர்ஸ்ட் வந்து கொசுவ அடிக்குதுன்னு கொசுவத்தி, அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம்னா கற்பாம்பூச்சியை கொலை பண்றதுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஹீரோஷிமா, நாகாசாக்கி எல்லாம் டக்குன்னு ஒரு பாம்பை போட்டு அப்படியே ஃபுல் ஊரையே தூக்கிடலாம். இதெல்லாம் உக்ர கர்மத்தில் வருது அப்படின்னு. அசுரர்கள் என்னன்னா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து புத்தி இல்லை. அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தான். ஈட்டு, ட்ரிங்க், பி மேரி, இதுதான் அவங்களோட பிலாசபி. சாப்பிடுவோம், இருப்போம் அப்படின்றதுதான் பாக்குறோம். அவங்க வந்து அவங்களோட அசோசியேஷனும் நம்மளுக்கு லாபம் இல்லை. அவங்க வந்து எப்படியாவது பைசா வந்து தப்பு தண்டா வழியிலையாவது செக்யூர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அவங்களோட எண்ணங்கள், ரைட்? அவங்க குணங்கள் விடுங்க, அவங்க எண்ணங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட பிஹேவியர், ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எண்ணங்கள் வந்து அவங்களே தொலைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு புத்தி இல்லை, ரைட்? அதனால வந்து அவங்களோட ஓவரால் திங்கிங் என்னன்னா அட்வான்ஸ் ஆறேன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க அழிக்கிறதுல இருக்காங்க. எக்ஸாம்பிள் சின்னதா சொல்றேன். பேப்பர் பிளேட்ல சாப்பிடலாம், ரொம்ப கிளீன். ஃபர்ஸ்ட் அது கிளீன் இல்லை. ஏன்னா அந்த பேப்பர் பிளேட் எங்கெங்கயோ போயிட்டு வருது, கழுவவும் முடியாது. அது ஸ்டோர் பண்ற இடத்துல எத்தனை கப்பாம்பூச்சி, எத்தனை பல்லி, எத்தனை எலி எல்லாம் அது மேல போச்சுன்னு தெரியாது. சோ அது ரெண்டாவது லாஸ் என்னன்னா, ஒரு பேப்பர் ஃபார்ம் பண்ணணும், எத்தனோ மரங்கள் அழிக்கணும். அதனால நம்ம வந்து நேச்சர்ல என்ன ஆகுது, கார்பன் டை ஆக்சைடு, நம்ம வந்து வெளியில எடுத்துற கார்பன் டை ஆக்சைட உள்ளே ஏத்துறது மரங்கள், திரும்ப வெளியேற்றுறது ஆக்சிஜன். அது நம்ம சுவாசிச்சா நம்ம ஆயுசு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம எதோ பண்ணி இப்பெல்லாம் நம்ம இவ்வளவு பெரிய மூக்குல இருக்கிறது கிளீனிங் எடுத்தோம்னா இவ்வளவு பெரிய கார்பன் வரும். சயின்டிபிக்கலி பாத்தீங்கன்னா இதுல வந்து டெல்லி தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பொல்யூஷன் அப்படின்னு அவார்ட் கொடுக்குற லெவலுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் தான் அட்வான்ஸ்மெண்ட். முன்னெல்லாம் வந்து பணக்காரங்களா இருந்தா கோல்டுலயும், சில்வர் ஸ்பூன் அப்படின்வாங்க, சில்வர்லயும் எதுக்கு பண்ணாங்கன்னா அங்க அது மூலமா சாப்பிடுறது அவ்வளவு நல்லது அப்படின்றத.
இந்த காலத்துல வந்து பேப்பர் பிளேட், அதனால சாப்பிட்டா என்ன ஆகும்? பிளாஸ்டிக் பிளேட்டு, பிளாஸ்டிக் எல்லாம் வயிறுல போய் இருக்கிற வியாதி எல்லாம் வரும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஆட்டிடியூடே சரியில்லை. ரைட். இப்போ அவங்க செயல்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க செயல்களும் தப்பு தண்டாவில் என்னன்னா உலகத்தை அழிக்கிற மாதிரி உக்ர கர்மா நான் உங்களுக்கு சொன்னேன். நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதால என்ன ஆகுது? வைலன்ஸ், குரூயல்டி, அனிமல் கில்லிங், நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அவங்க செயல்களும் சரியாக இல்லை அப்படின்றதாலதான் அவர் வந்து என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நஷ்ட ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா லாஸ் மேக்கிங் ப்ரொபோசிஷன், லாஸ்ட் சோல் அப்படின்னு. அவங்களுக்கு ஆத்மானா என்ன, உடம்புனா என்னன்றது அவங்களுக்கு தெரியறது இல்ல. அல்ப புத்தியானா அவங்களுக்கு இல்ல அப்படின்றத பார்த்துட்டு இருப்போம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நியூக்ளியர் வெப்பன் இருக்கு இல்லையா, அதுல ஹையஸ்ட் யாரு? நியூக்ளியர் வெப்பன் இல்ல யாரு கெஸ் பண்ணலாம், உங்களுக்கே தெரியும். நம்பர் 1 யாரு அதுல இருக்காங்க? ரெண்டியா US USA. USA செகண்ட் ஹையஸ்ட். யூல் பி சர்ப்ரைஸ்ட். ரஷ்யா மாதாஜி. 6000. சைனா. ரஷ்யா தான் நம்பர் 1. நெக்ஸ்ட் வந்து USA. நம்ம இந்தியா 130னா ரஷ்யா வந்து 7000. அப்பனா என்ன ரெடியா வச்சிருக்காங்க பாம்பு, புஷ்னுட்டா எல்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு. ரைட். இததான் சொல்றாங்க. சரி, அதனால வயலன்ஸ், ஸ்லாட்டர், இன்சல்ட் எல்லாமே பண்றாங்க. அதனால வந்து என்னன்னா எப்பவுமே இன்வென்டிங் ஏதாவது நியூவா வந்து அவங்க சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கோசம் பண்றாங்க. நான் இப்பதான் சொல்ல உக்ரகிழமை ஒரே டைம் டப்ப டப்ப டப்பன்னு எல்லா உயிர்களும் போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அனிமல்ல இருந்து என்னெல்லாம் பண்றாங்க. ரைட். நிறைய ப்ராசஸ் இப்பெல்லாம் அதை பத்தி நினைக்கவே கூடாது. அது அடிக்கிறது, அது கண்ணவுனே அது வந்து அதை கொலை பண்ற விதத்துல வந்து அதோட ரத்தம் கூட வந்து ஒரு மாதிரி சாப்பாடோட கலக்கிறது. ரைட். அதனால வந்து இல்ல அதனாலதான் நாங்க வந்து ஹலால் வே ஆஃப் கட்டிங் அப்படின்னு ஒரு நியூ ப்ராசஸ். அது இறக்குற டைம்ல என்னெல்லாம் பிளட் எல்லாம் வெளில வரும், அதோட உடம்புல இருக்கிற இதெல்லாம் ஸ்கின் எல்லாம் நம்ம ஷூ இதுக்கு எடுக்கிறாங்க. அதெல்லாம் நினைச்சோம்னா நம்ம வந்து அந்த சைடே பார்க்க மாட்டோம் அப்படின்னு. இப்ப இன்ஃபேக்ட் நான்வெஜ்ல சாப்பிடுறவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பசங்களெல்லாம் அந்த இளம் வயசுன்னு சொல்லுவாங்க, 16 வயசு 20 வயசுல வந்து வாங்குறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அதை பார்த்தா அவங்க சாப்பிடுறதே நிறுத்திடுவாங்க. அதனால ஒரு 30 வயசு ஆற வரைக்கும் நான்வெஜ் ஷாப்க்கு, கடைக்கெல்லாம் அனுப்பாங்க, பூ கடைக்கு அனுப்பாங்க, வெஜிடபிள் ஷாப்க்கு அனுப்பாங்க. ஆனா இதுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எதுக்கு? அவங்களுக்கே தெரியுது நிறுத்திடுவாங்கன்னு. அதனால அதையும் மறைச்சு வைப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ உலகம் அழியறதுக்கு வந்து என்னன்னா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களோட ஐடியா. ரைட். அதனால வந்து ஏன்னா அவங்களுக்கு வந்து எது உண்மை அப்படின்றது தெரியாது அப்படின்றத பாக்குறோம். 16.10. ஹரே கிருஷ்ணா. டைம் என்ன ஆச்சு மாத்தரி? 550 மாதாஜி. 550 மாதாஜி. 550. 5850. ஓகே. 16:10. காமம் ஆஸ்ரித்ய துஷ்புரம் தம்பமான மதான்விதः மோகாத் கிரீத்வா சத்கிரஹான் பிரவர்த்தந்தே சுஜீவ்ரதः. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காமம் ஆஸ்ரித்யா, நம்ம என்ன மோகம் காமம்னா எதுல அவங்க ஆசிரித்தம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க விமென் ஃப்ரீடம், லார்டிங் ஓவர் விமென் எல்லாம் ஒரு சைடு பாத்தீங்கன்னா, பெண்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த காலத்துல வந்து முன்ன காலம் விட ரொம்ப அடிமைத்தனமா இருக்காங்க. எதுக்குன்னா அந்த காம முன்னெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்டடா இருந்துச்சு. எப்போ இது இப்ப வந்து ஐயோ பெண் இவ வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டானா எனக்கு ப்ராப்ளம், அதனால நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. இப்போ அந்த காலத்துல அது இருக்காது. ஏன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கிறதால அப்படிலாம் ஒருத்தங்க பிஹேவ் பண்ண முடியாது. ஆனா இப்ப வந்து நான் இண்டிபெண்டன்ட்னால என்ன லாபம்? எதுவுமே லாபம் இல்லை. காஸ்ட் வைஸும் தனித்தனியா நம்ம பேஸ்ட் பிரஷ் எல்லாம் வாங்குறதுல வந்து தனி காஸ்டும் ஏறிட்டு இருக்கு. சரி, ரிலேஷன்ஷிப்பாவது ஹெல்தியா இருக்குன்னா, முன்னெல்லாம் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை கூப்பிட்டு திட்டுவாங்க இது பண்ணாதுன்னு. இப்ப வந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஆனதால எப்பமோ ஒருத்தன் வருவான், அப்பா காரணம், மனைவி காரணம், அண்ணன் காரணம் வந்துட்டு 4 கேள்வி என்ன பண்ணணும். முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. இவங்க கிட்டதான் பேசணும். நம்ம வந்து கணவனோட அண்ணா கிட்ட அப்படி ஃப்ரீயா பேசுறத பத்தி நான் பேசல. இது பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தந்தை ஸ்தானத்துல இருந்தாலும் வந்து கணவனோட தங்கையோ அக்காவோ அட்வைஸ் பண்ணுவாங்களே தவிர அந்த காலத்துல அந்த ஆண்கள் வந்து போக மாட்டாங்க. எதுக்குன்னா அந்த மாதிரி போறதால இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கோம். அவங்களே ரொம்ப நாள் அட்வைஸ் பண்ணி கடைசியில வந்து தம்பி மனைவி கிட்டயோ இல்ல அண்ணனோட மனைவி கிட்ட கூட தப்பான ரிலேஷன்ஷிப் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம
பாக்குறோம். அதனால காம ஆசிரித்தைனால இவங்க வந்து துஷ்புரம் அவங்க பண்றதால டம்பம், மானா, மதான்விதா நம்ம பண்றோம்ல, டம்பம், ப்ரைட் எல்லாம் பார்த்தோம், மோகா, இதெல்லாம் குவாலிட்டிஸா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸோ பேசிக்லி ப்ரைடு, ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், செய்யும் செயல்கள் எல்லாம் அழிவு கூடியது அண்ட் எல்லாமே டெம்பரரி அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா என்ன நினைக்கிறோம் நம்ம, நான் தான் ஈஸ்வரன், நான் தான் புருஷா, என்ஜாய் பண்றவன், நான் பெர்ஃபெக்ட், நான் பவர்ஃபுல், நான் என்னோட டிஃபீட்டை பண்ணணும், இனிய ஒருத்தனை உயிரோட விற்க மாட்டேன், நான் உண்டி இருப்பேன், நான் தான் ஆண்டவன் அப்படின்ற ஃபீலிங் இருக்கு. அதனால அவங்களுக்கு என்னன்னா, அவங்க பேசிக்கலி வந்து எல்லாம் அந்த என்ன பெர்மனண்டா இல்லாத அசட், ரைட், அவங்க சொந்த ஆண்டவங்கள், சொந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் சொந்தமா ஒரு ஸ்லோகம் கிரியேட் பண்ணாரு, சார்னாத்வரோ என்னமோ, அவரே வந்து ஒரு ஸ்லோகம் ஒன் டைம் லைஃப் பண்ற மாதிரி ஏதோ கிரியேட் பண்ணாரு. அதனால அவங்க சொந்த ஸ்லோகங்கள், சொந்த இது, ரைட். சுச்சி அப்படின்னா கிளீன், அசுச்சினா அழுக்கு, அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு. அவங்க இருக்கிறதே வந்து பெண், பைசா, இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயங்களா இருக்கு, ரைட். அதனால வந்து வைன், விமென், வெல்த், WWW அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். எவ்வளவு பண்ணாலும் அவங்களோட ஆசைகள் தீராது. மோகம் அப்படின்னா அவங்களுக்கு ஞானமே இல்லை. அதனால எது கரெக்ட் எது தப்புன்றது தெரியாது. எப்பவுமே அவங்க வந்து கான்ஸ்டன்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, எப்பவுமே ஆங்ஸைட்டி என்ன, ஃபியர் என்னன்னா எதனால ஃபியர்ன்றது வருதுன்னா, எனக்கு வேண்டாத ஒண்ணு என்கிட்ட வருமான்றதால பயம் இருக்கும், எனக்கு வேண்டிய ஒண்ணு போயிடுமானா பயம் இருக்கு. இந்த ரெண்டுமே இல்லை வச்சுக்கோங்க. எனக்கு ஒண்ணு வேண்டாதது வருது அப்படின்னா பயம் இருக்குன்னா, அந்த வேண்டாததை பத்தி நம்ம நினைக்கவே வேணாம். வேண்டிய ஒண்ணு போயிடுது அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னா, வேண்டிய ஒண்ணு அது இருந்ததே இல்லை, ரைட். அது இங்கிலீஷ்ல கூட இருக்கு, இஃப் இட் இஸ் நாட், உங்ககிட்ட இல்லைன்னா அது என்ன, இட் வாஸ் ஈதர் நெவர் யோர்ஸ், ரைட். அது எப்பவுமே உண்டியா இருந்தது இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றது இங்க இருந்து வந்த ஒரு வார்த்தை தான். அதனால இந்த மோகம் டம்பத்துல இருக்கிறதால அவங்களே சொந்த ரிலீஜன், சொந்த வேதங்கள் கிரியேட் பண்ணிட்டு பண்றதால சந்தோஷம் இருக்கா, இல்ல. அவங்க வந்து எங்கன்னா நரகத்துக்கு போறதுக்கு ரெடியா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அது எல்லாமே அவங்களுக்கு தப்பாகும். அவங்களோட ப்ராமிசஸ் கூட மெயின்டைன் பண்ண முடியாது, அவங்க எதுவுமே உண்மை இல்லை, அது அவங்களால கூட ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றத பார்க்க செல்ஃப் வர்ஷிப் பண்ணுவாங்க. அவங்களே அவங்க கும்பிடுவாங்க. ஹீரோ வர்ஷிப்னு இருந்துச்சு ஒரு காலத்துல. எதுனா ஒருத்தனை வந்து கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஜாக்கி சான் வா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறது, ஏன் ரஜினிகாந்த் கூட கோயில் கூட்டு கும்பிடுறது. நான் ஒரு தடவை ஏரோப்ளேன்ல ஆக்சிஸ் பேங்க்ல போறச்சே, நான் என்னோட சீட் நம்பர் 1, அவரது சீட் நம்பர் 3. ஆனா மத்தவங்க எல்லாம் பின்னாடி இருந்தாங்க. அவங்க வந்து நோட் 2-3 பேர், ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு பெரியவர், அவர் வந்து அவரோட பசங்களோட பேரு ரஜினிகாந்தோட பசங்களோட பேருக்கு வச்சிருக்காங்க. இப்போ பசங்க வந்து ஏறி வளர்ந்து கேட்டாங்கன்னா, நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னா, அம்மா உனக்கு இந்த பேர் வச்சிருக்கேன் சாமி இதுன்னு சொன்னா நல்லா இருக்கும், இல்ல உன்னோட பேரோட அர்த்தம் இதுன்னு சொன்னா நல்லா இருக்கும். இப்ப வந்து என்னன்னா, என்னோட பேர் பாதி உன் அம்மாவோட பேர் பாதி கிளப் பண்ணி வச்சிருக்கேன், அது ஒரு தண்டமா ஒரு மொக்க பேர் இருக்கும், ரைட். முனீஸ்வரி அம்மா பேர் இருக்கும். இவர் பேர் வந்து என்ன, இவர் பேர் வந்து சுவாதன் வச்சுக்கோங்க, சுவாமிநாதன் வச்சுக்கோங்க. முசா அப்படின்னு ஒரு பேர் எப்படி இருக்கு? ஓகே, அது வேற ஏதாவது ஒரு பாஷையில பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தையா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் கட்டமா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி வந்து விஷயங்கள் எல்லாம் இல்லாம பெண், நான் சொன்ன இதுல எல்லாம் அட்ராக்ட் ஆறாங்க அப்படின்றத பார்த்திருக்கோம் அப்படின்னு. சோ அதனால வந்து இவங்க வந்து வர்ஷிப்பிங் இருக்கா அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அவங்க வந்து எதை ஃபாலோ பண்ணணும்னா, அவங்க கும்பிடுவாங்க. என்னன்னா அவங்களே தான் கும்பிடுவாங்க. அவங்க ஆசைகள்னா நான் சொன்ன மாதிரி விமன் வைன் அதுதான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். தம்பம் அப்படின்னா எது ரிலிஜன் தெரியாம இரிலிஜனையும் பார்த்துட்டு அவங்க சொந்த வேதங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. மான அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு மரியாதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபால்ஸ் ஆனர், எனக்குன்னு ஒரு கும்பல் இருக்கு பாத்தீங்களா, பைசா கொடுத்தாவது ஜால்ரா போடுவாங்க. நீ வந்து புள்ளையார வச்சு கும்பிட்டியா, என்னோட புள்ளையார் பாரு எவ்வளவு பெருசு, என்னோட லெவல் அப்படின்னு பண்றாங்க. மதம்னா இவங்கெல்லாம் ஃபைனலா போறது நரகா அப்படின்றத நம்ம பார்க்கணும். No sound. கேக்குதா வாய்ஸ்? கேக்கல மாதாஜி. இப்ப கேட்கல மாதாஜி. கேட்கல மாதாஜி. கொஞ்ச நேரம் கேட்கல, கேக்கல, இப்ப கேக்குது மாதாஜி. இப்ப கேக்குது. ஓகே. ஸோ பேசிக்கலி இத வந்து பேசிட்டு இருந்தோம் அப்படின்றத
பாக்குறோம். சரிங்களா? இப்ப வந்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஆட்டிடியூடும் அவங்களோட என்கேஜ்மெண்ட்டை பத்தி தான் அடுத்த வருஷம் இருக்கு. நம்ம வந்து இப்ப பார்க்கலாமா இல்ல அடுத்த வாரம் பார்க்கலாமா? நீங்க சொல்லுங்க. பார்க்கலாம் மாதாஜி. 2 தானே இருக்கு. பார்க்கலாம் மாதாஜி. சோ இப்ப வந்து நம்ம இது 2 வருஷம் இது பார்த்துட்டோம்னா அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் ஃபர்தர் டிஸ்கிரிப்ஷன்ல போயிடும். ரைட்? இப்ப வந்து பைசா, அதாவது இது வரைக்கும் என்னவா நம்ம வந்து அவங்களோட பிஹேவியர் எல்லாம் பார்த்தோம். இப்ப ஃபர்தர் அவங்களோட பைசா என்ன, அவங்க வந்து வார்த்தைகள் எப்படி யூஸ் பண்றாங்க, அவங்க ஏன் இல்ல இது இதுக்கப்புறம் அவங்க எங்க போறாங்கன்றது வந்து 13th verseல இருந்து இருக்கும். ஆனா இப்ப வந்து நம்ம பார்த்தது ஒரு செகண்டுங்க. லெவன் அண்ட் 12 ஒண்டி படிச்சிருங்க. ஸ்லோகம் படிக்க மாட்டேன். யாராவது படிக்கிறாங்கன்னா படிக்கட்டும் மாதாஜி. இல்லாட்டி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்க மாதாஜி. படிங்க அனுசூயா மாதாஜி. சித்தாம் அபரிமேயம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதாஹ காமோபபோக பரமா ஏதாவத் இதி நிச்சிதாஹ ஆஷாபாஷ சதைர் பத்தாஹ காமக்ரோத பராயணாஹ ஈஹந்தே காமபோகார்த்தம் அந்நியாயேனார்த்த சஞ்சயான். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். அவங்களோட கோலே என்னன்னா நான் என்ஜாய் பண்ணணும். அவங்களுக்கு வந்து இறந்த அப்புறம் உயிர் இருக்கு, கர்மான்றது இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இறந்த ஒரே ஒரு செகண்ட் சார். சாரி மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட். இப்ப வந்து இவங்க வந்து காமம் பண்றது ஒண்டிதான் அவங்க மெயினா என்ஜாய் பண்றது அப்படின்றத நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்ப வந்து அவங்களுக்கு வேற நம்பிக்கையே இல்லை. அவங்க பிளான்ஸ் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா இறந்த அப்புறமும் அவங்க பெருசா எதுவுமே நினைக்கிறது இல்ல. ரைட்? அவங்க வந்து இறந்த அப்புறம் வாழ்க்கை இருக்குன்றது நினைக்கிறதே இல்லை. அவங்க வந்து எல்லா கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க, எல்லாமே பாவ கணக்குகள் தான் பண்றாங்க. உள்ள வந்து பரமாத்மா உபதிருஷ்டா அனுமந்தா, உபதிருஷ்டான விட்னஸ், அனுமந்தான பெர்மிட் பண்றாங்க. அவர் இருக்காருன்ற நம்பிக்கையே அவங்களுக்கு இல்லை அப்படின்றத பாக்குறோம். அதனால வந்து என்ன அல்டிமேட்லி பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்லாததால அவங்க வந்து எப்பவுமே காலங்காலமா அவங்களுக்கு வந்து பிரச்சனை பயத்திலேயே இருக்காங்க அப்படின்னு. அதனால அவங்களோட ஆட்டிடியூடோட ப்ராப்ளம். அவங்களோட என்கேஜ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படியோ தப்பான வழிகளில் அவங்க சம்பாதிக்கிறது, நம்பிக்கை இல்லாததால ஆத்மா பரமாத்மா இருக்காருன்ற நம்பிக்கை இல்லை. இது பழைய காலத்துல ஒரு கதை இருக்கான். குரு சொல்வாரா, இந்த பாருங்க நான் சொல்ற வரைக்கும் வந்து நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு. அப்ப குரு போனப்புறம் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தன் ஒண்டி சாப்பிட மாட்டான். என்னது அதான் குரு இல்லையேன்னா, குரு இல்ல ஆனா நான் சாப்பிட முடியாதுன்னா அவர் சொன்னாரு அப்படின்னா அந்த யாருக்கு தெரிய போகுதுன்னா என் மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாராம் ஒரு சிஷ்யா. அதனால நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பிரைம் மோட்டிவ் கிராட்டிஃபை பண்றது அப்படின்னு இருந்தோம்னா தப்பு அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து ஆசிரித்தம் வந்து 2 இருக்கு. மோஷா மோக கர்மனோ அப்படின்னு நம்ம 9th சாப்டர்ல பார்த்திருக்கோம். மோகத்துல ஆசிரமம் எடுத்தோம்னா நம்ம அழிஞ்சிடுவோம் அப்படின்றத பாக்குறோம். ஆசைகள்ல நம்ம அகப்பட்டோம்னா நம்ம வந்து பிரச்சனையில தான் மாட்டுவோம். சோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஸ்டைல் என்ன, ஜஸ்ட் என்ஜாய், ஜஸ்ட் டூ இட். ஐ திங்க் நைக்கியோட பிராண்ட் கூட அதான். அதனால வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லாததால ஃபியூச்சர்ன்றதே இல்லை, லைஃப் ஆஃப்டர் டெத்ன்றதே அவங்க கண்டுபிடிக்கும். அவங்களுக்கு ஒண்ணு இல்லை. அதனால அவங்களோட பிளான் வந்து லைஃப் லாங் இருக்கும். நான் சொன்னல இறக்கத்துக்கு ஒரு நாள் முன்னாடியாவது வீடு இருக்கும். அது ஓகே. ஒரு வீடு வந்துச்சுன்னா ஒரு வீடு பத்தாது, 10 வீடு வரும். 1 கோடி வந்தா எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல. 2 கோடி, 2 கோடி வந்தா 20 கோடி, 20 கோடி வந்தோம். நான் வந்து பசங்களுக்கு எதுக்கு செலவு பண்ணோம், அவங்களே படிச்சுக்கிட்டோம். நான் ஒருத்தரை வந்து சந்திச்சேன், என்னோட கிளைண்ட் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம், படிப்பு முக்கியம், பசங்களை படிக்க வைக்கணும் இந்த காலத்துல எல்லாம் பேசிட்டு இருக்கச்சு. அவர் வந்து கரெக்ட், ஏதோ பேசிக் படிக்க வச்சா ஓகே, மத்த படம் இருக்கிறவங்க தான், மத்ததெல்லாம் படிக்கலாம் வைக்க கூடாது, நம்ம அவங்களே அவங்க படிப்பை பாத்துக்கணும் அப்படின்னு. ஏன் நம்ம ஃபாரின்ல இருக்கோமா,
ஏன் கல்ச்சர் அப்படின்னா எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. சரி அந்த பைசா வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் வந்து ஜாலியா வைஃபை கூட்டிட்டு ஊரா போய் என்ஜாய் பண்ணுவேன். ஏதோ நான் அந்த பைசாவை வந்து மத்த பசங்க வந்து சாப்பாட்டுக்கு கொடுக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவர் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லலாம். மனைவியை கூட்டிட்டு நீ ஊரா போய் என்ஜாய் பண்ணிட்டு நீ என்ஜாய் பண்ண வந்த ஒரு குழந்தைக்கு நீ வந்து படிக்கிறதுக்கு கூட கொடுக்கலன்னா அப்போ தந்தையா உன்னோட ஸ்தானம் என்ன, உன்னோட டியூட்டி என்ன? அவங்க வந்து ஒரு க்ஷணத்துக்கு கூட அவங்க வந்து அவங்க பாத்தீங்கன்னா இறக்கவே விரும்ப மாட்டாங்க. உனக்கு ஒயிட் ஹேர் ஆயிடுச்சா, டோன்ட் வரி, ஐ வில் கிவ் யூ டை. ஐயோ ஷ்ரிங்க் வந்துச்சா, இப்ப வந்து ஆன்டி ஷ்ரிங்க் ரிங்கிள் கிரீம் நான் கொடுக்குறேன். ஐயோ ரொம்ப ரிங்கிள் ஆயிடுச்சா, அப்லிஃப்ட் சர்ஜரி பண்றேன். அப்புறம் வந்து வயசாயிடுச்சு நான் செத்து போயிட போறேன்னா ட்ரிப்பு வென்டிலேட்டர் எல்லாம் போட்டு உன்னை காப்பாத்தி வெளில கொண்டு வந்துருவேன். இதுதான் எப்படியாவது நான் பண்ணணும்னு ஒருத்தர் சொன்னானா அவன் சொத்தை எழுதி நான் பாதி பேர் எதுக்குன்னா நான் இறந்த அப்புறம் அந்த சொத்தை வச்சு ரிசர்ச் பண்ணி எனக்கு உயிர் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னானா. அவன் மகன் சொன்னானா ஐயோ அவன் இறந்து மறுபடியும் உயிரோட வந்தா எப்படி நான் என்ஜாய் பண்ணுவேன், அவனை கொண்டுடுன்னு அவர் பைசா கொடுக்குறான். இந்த மாதிரி நடக்குது உண்மையான கதைகள். அதனால வந்து அவங்களுக்கு ஆத்மான்ற நம்பிக்கையே இல்லை. ரைட், நம்ம உபனிஷத்துல நம்ம பார்த்தோம் மனசுக்குள்ள ஒரு செடியில 2 பறவைகள் இருக்கு. ஒரு பறவை சாப்பிட்டுட்டு இருக்கு, அதுதான் நம்ம. இன்னொரு பறவை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதுதான் கிருஷ்ணர். நம்ம திரும்பி அவரை பார்க்கறதே இல்லை, அதுதான் நம்ம. ரைட் அப்படின்னு. அதனால நம்ம வந்து என்னன்னா நம்ம வந்து இல்லீகல் வேல பைசா வந்து எடுக்க கூடாது அப்படின்னு. அதனால அவங்க வந்து என்ன அப்படின்னா ஆண்டவன் எப்ப சொல்றாரு அப்படின்னா அவங்க வந்து எங்க போவாங்க அப்படின்னு நரகத்துக்கு அப்படின்னு அடுத்த வருஷத்துல இருந்து அவரு சொல்ல போறாங்க. ரைட், 16.13 இருந்து நம்ம எடுக்கணும். 4 verses வந்து நரக்கத்துக்கு எப்படி போறாங்க ஏன் அப்புறம் வாஞ்சகல்பதரேபியஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய், ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லிங்க் அனுப்பல மாதாஜி, அட்டெண்டன்ஸ் லிங்க் வந்து ஹரே கிருஷ்ணா பார்த்து போட்டுக்கலாம் மாதாஜி. லிங்க் வந்து மோகன்தாஸ் பிரபு வந்து இல்ல, அதனால பண்ணல. நான் அரேஞ்ச் பண்றேன் நெக்ஸ்ட் வீக் ஒன்னா சேர்த்து அனுப்பிச்சு சொல்றேன். ஓகே மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அடுத்த வாரம் வந்து டியூஸ்டே தான், டிசம்பர்ல இருந்து ஃப்ரைடேக்கு மூவ் பண்ண போறோம் கிளாஸ். ஏன்னா எங்களுக்கு பக்தி வைபவ் கிளாஸ் நான் லேட்டா ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம். அடுத்த வாரம் டியூஸ்டே தான் இருக்கும். அடுத்த வாரத்துல அதுக்கு அடுத்த வாரம் ஒரு செகண்ட் இருங்க பேசுறேன். நான் பேசுறச்சு நீங்க கேட்கலன்னா நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியாது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிசம்பர்ல இருந்து நான் வந்து ஃப்ரைடே உங்களுக்கு மாத்துறேன். உங்களுக்கு ஓகேயா? ஏன்னா நான் வந்து டியூஸ்டே பக்தி வைபவ் இங்கிலீஷ்க்கு கிளாஸ் டியூஸ்டே எனக்கு அலாட் ஆயிருக்கு. அதனால நான் ஃப்ரைடே கிளாஸ் வச்சுக்கிறேன். ஓகேயா? நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். அட்லீஸ்ட் 1 டிசம்பர், அதாவது 2வது தேதி டிசம்பர் வந்து நான் ஃப்ரைடேக்கு மாத்துறேன். மத்த டேட்ஸ் நான் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றேன். ஃப்ரைடேல இந்த கிருஷ்ணா புக் எல்லாம் எடுக்கறாங்களா? அதெல்லாம் மாத்திடுவாங்க, டோன்ட் வரி. நானும் தானேஸ்வரியும் மாதாஜியும் மாத்திடுவோம். ஹரே கிருஷ்ணா. நான் பண்ணிடுறேன். என்ன மாதாஜி? இதே டைம் தான். ஆனா அடுத்த வாரம் நீங்க வரி பண்ணிக்காதீங்க. அடுத்த வாரம் டியூஸ்டே தான் இருக்கும்.